ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களின் ஒருவன், நான் உங்களின் தோழி. இப்போ என்னடா இவன் பாக்ஸ் காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்கன்னா, மொத்தமாக நான் 7 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு 6 தான் இப்போ காட்டியிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸு. என்னென்ன நான் வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்டைக்காய் லெமன் இருக்கும். இதில் 2 ஆப்பிள் இருக்கும், ஒரு மாங்காய் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கும். இதில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இருக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் தக்காளி இருக்கும். இதுதான் அந்த பாக்ஸு. இது மொத்தம் 7 வாங்கியிருந்தேன், 378 ருபீஸில். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கண்டெய்னருக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம இதையும் இப்படி இதில் வச்சுட்டோன்னா தண்ணி அந்த வெஜிடபிள்ஸில் சேராது. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மூடி. எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருந்தது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோலாம் பார்க்கலாம். டாட்டா.